ஹலோ வியூவர்ஸ், இது ஏவி ரிசீவர் தமிழ். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா அன்பாக்சிங் தான். ஸோ என்னது அன்பாக்சிங்னா ஈமோட்டிவாவில் பவர் ஆம்ப்ளிஃபையர் 3 சேனல் பவர் ஆம்ப்ளிஃபையர் வந்து அன்பாக்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி எல்லாத்தையுமே காட்ட போகிறேன். ஸோ நம்ம சேனல் வந்து ஏவி ரிசீவர் தமிழ். நீங்கள் வந்து ஏவிஆருக்கு ஒரு பிகினர் அப்படின்னா இதுதான் உங்களோட சேனல். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏவிஆர் ரிலேட்டடாக என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குதோ எல்லாமே நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து போட்டுக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து பிகினராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ரிசீவர் வந்து பார்த்திங்கன்னா இது ரிசீவர் கிடையாது, இது வந்து பவர் ஆம்ப்ளிஃபையர் அப்படின்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பவர் ஆம்ப்ளிஃபையர் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நம்ம வந்து டெலிவரி கொடுக்க போகிறோம். ஸோ டெலிவரி கொடுக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி காட்டிடலாம். ஸோ ஈமோட்டிவா பேசிக்காக வந்து யூகேயில் உள்ள பிராண்டு. ஸோ பவர் ஆம்ப்ளிஃபையர் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈமோட்டிவாவில் வந்து எடுக்கலாம். ஏன்னா நல்ல ஒரு அவுட்புட் இதில் இருக்கும். ஸோ இது வந்து 3 சேனல் பவர் ஆம்ப்ளிஃபையரு. பர் சேனலுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 140 வாட்ஸ் வரும். 8 ஓம் ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா. ஸோ இந்த 140 வாட்ஸ் அப்படிங்கிறது ஆல் சேனல் ட்ரைவ் பண்ணாலே உங்களுக்கு 140 வாட்ஸ் வந்து கிடைக்கும். இதே இது நீங்கள் இந்த ஆம்ப்ளிஃபையர் வச்சுக்கிட்டு 2 சேனல் மட்டும் ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா இதால் 150 வாட்ஸ் வரைக்கும் பவர் டெலிவரி வந்து கொடுக்க முடியும். ஸோ ஒரு நல்ல பவர் அவுட்புட் வந்து இந்த ஈமோட்டிவா பிராண்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களோட ஏவி ரிசீவருக்கு ப்ரீ ஆம்ப்ளிஃபையர் மோடு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ஆம்ப்ளிஃபையர் வந்து தேர்ந்தெடுக்கலாம். அதோட மட்டும் இல்லாமல் இந்த பவர் ஆம்ப்ளிஃபையர் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு லெஃப்ட்டு சென்ட்ரு அண்டு ரைட் ஸ்பீக்கருக்கு ஒரு நல்ல ஒரு பவர் அவுட்புட் வந்து நமக்கு கிடைக்கணும். சவுண்ட் அவுட்புட் வந்து நமக்கு நல்லா கிடைக்கணும். ப்ரீ ஆம்ப்ளிஃபையர் மோடு இல்லாத பட்சத்தில் உங்களால் இந்த பவர் ஆம்பை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு ஏவி ப்ராசஸரு இல்லாட்டி ஒரு ஹையர் அண்டு மாடல் வச்சுருக்கீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த பவர் ஆம்ப்ளிஃபையர் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட லெஃப்ட்டு சென்ட்ரு ரைட் சேனலுக்கு ஒரு நல்ல பவர் அவுட்புட், ஒரு நல்ல சவுண்ட் அவுட்புட் வந்து இதால் கொடுக்க முடியும். ஏன்னா ஏவிஆர் வந்து பார்த்திங்கன்னா அதிக பேடன் ஆகாது இந்த மாதிரி ஆம்ப்ளிஃபையர் வந்து போடுறதுனால. அதுக்காக தான் இந்த மாதிரி பவர் ஆம்ப்ளிஃபையர் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு 20 அடி ஹால் இருக்குது, இல்லாட்டி ஒரு 18 அடி லென்த்தில் உள்ள ஒரு ஹால் இருக்குது அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பவர் ஆம்ப்ளிஃபையர் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஈமோட்டிவா பிராண்டில் பேக்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பக்காவான ஒரு அருமையான பேக்கிங்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் இதோட வெயிட்டுமே வந்து நல்ல எப்படியும் ஒரு 20-30 கிலோ இருக்கும் போல் அவ்வளோ வெயிட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் ஈமோட்டிவா பிராண்டில் உள்ள பவர் ஆம்ப்ளிஃபையர். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குது. இதோட வித்துமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 அடி இருக்கும் போல். ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா தோராய்டல் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது பார்த்திங்களா. ஸோ இதுதான் வந்து தோராய்டல் டிரான்ஸ்ஃபார்மர். ஸோ எந்த ஒரு அதாவது இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இஐ டிரான்ஸ்ஃபார்மரை கம்பேர் பண்ணும்போது இந்த தோராய்டல் டிரான்ஸ்ஃபார்மரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு நல்லா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி தோராய்டல் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆம்ப்ளிஃபையர் செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, தெரியுதுங்களா உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து ஆம்ப்ளிஃபையர் செக்ஷனு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கெப்பாசிட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃபில்டர் அப்படின்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இதுக்குள்ளே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃப்ரண்ட் போர்ஷன் ஈமோட்டிவா அப்படின்ட்டு பிராண்ட் நேம் கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ரிமோட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள் எதுவுமே வராது. இதுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் ட்ரிகர் கேபிள் மட்டும்தான் இதில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ட்ரிகர் கேபிள் வந்து எதற்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரிசீவரை பின்பக்கம் அப்படியே காட்டுறேன். ஸோ அந்த ட்ரிகர் கேபிள் வந்து எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரிசீவர்லேருந்து எடுத்து ரிசீவரில் அவுட்புட் வந்து கொடுத்துருப்பாங்க. 12 வோல்ட் அவுட்புட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அவுட்புட் எடுத்து இதோட இன்புட்டில் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஓகேவா. ஸோ இது அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் ரிசீவர் ஆன் பண்ணும்போது இந்த ஈமோட்டிவாவும் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். அது மாதிரி நீங்கள் இன்னொரு பவர் ஆம்ப்ளிஃபையர் வச்சுருக்கீங்க அப்படின்னீங்கன்னா இதோட அவுட்புட் எடுத்து அதுக்கு அடுத்த பவர் ஆம்ப்ளிஃபையரில் உள்ள இன்புட்டில் வந்து கொடுக்க வேண்டியது தான். ஸோ அதுக்காக தான் இந்த ட்ரிகர் அவுட்புட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்புட்டும் கொடுத்துருக்காங்க, அது மாதிரி அவுட்புட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சீரீஸில் போய்கிட்டே இருக்கும். இதில் வந்து எக்ஸ்எல்ஆர் இன்புட் வந்து கிடையாது, ஆர்சிஏ இன்புட் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. பட் ஆர்சிஏவே வந்து போதுமானது தான். எக்ஸ்எல்ஆர்னால் பேலன்ஸ்டாக இருக்கும், இது வந்து அன்பேலன்ஸ்டு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ இதில் சேனல் 1, சேனல் 2, சேனல் 3, அதாவது நீங்கள் வந்து
இது லெஃப்ட்டு, இது சென்ட்ரு, இது ரைட்டு, அந்த மாதிரி நீங்கள் வந்து 3 சேனலுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இது வந்து ஸ்பீக்கர் டெர்மினலு 5-வே பைண்டிங் போஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. பனானா பிளாக் இன்செர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு டைப்பில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் மைனஸ் எல்லாமே இதில் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. தென் இது வந்து இதுக்கு உண்டான ஆன் ஆஃப் சுவிட்சும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் கார்டு வந்து இன்செர்ட் பண்ணுறது. ஸோ பேசிக்காக இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா ரியர் போர்ஷன் வந்து இருக்குது. ஸோ டோட்டல் வாட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 700 வாட்ஸு. அதாவது அந்த டிரான்ஸ்ஃபார்மரோட காயில் வைண்டிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அது வந்து எவ்வளோத்துக்குள்ளே ஹெவியாக இருக்குது அப்படிங்கிறது இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ 700 வாட்ஸ் இருந்துச்சுன்னா அப்போ இதோட பவர் அவுட்புட் வந்து எந்த லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து இமேஜின் வந்து பண்ணிக்கோங்க. பேசிக்காக இப்போ நீங்கள் ஒரு 9 சேனல் ஆம்ப்ளிஃபையர் வச்சுருக்கீங்கன்னா அந்த ஏவிஆரோட டோட்டல் வாட்ஸே 680 தான் இருக்கும். இப்போ மரான்ஸ்னா வச்சுருந்தீங்கன்னா 6015 இல்லாட்டி சினிமா 50 அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதோட டோட்டல் கரண்ட் கன்சம்ஷன் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 680 தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து வெறும் 3 சேனல் பவர் ஆம்ப்ளிஃபையருக்கு 700 கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்போ இதோட அவுட்புட் வந்து எந்த லெவலில் இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் இமேஜின் வந்து பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே வியூவர்ஸ், இந்த பவர் ஆம்ப்ளிஃபையரோட ரேட் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 89,500 ரூபா. ஸோ 3 சேனல் அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸ் நான் வந்து சொல்கிறேன் 89,500 ரூபா. ஸோ இதோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா A3 அப்படின்ட்டுன்னு சொல்லுவாங்க. Emotiva BasX A3. A3னா 3 சேனல், A1, A2, A3, A5, A6, A7, A10, 11 அப்படின்ட்டு A11 வரைக்கும் போகும். ஸோ உங்களுக்கு 11 சேனலுக்கும் வேணும்னாலும் நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணி கொடுக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு எத்தனை சேனல் பவர் ஆம்ப்ளிஃபையர் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணி கொடுக்கலாம். பவர் ஆம்ப்ளிஃபையரை பேசிக்காக நம்ம வந்து ஹனுமான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஹனுமானோட பவர் என்ன அப்படிங்கிறது ஹனுமானுக்கு வந்து எப்போவுமே தெரியாது. அவருக்கு எப்போ தெரிய வரும்னா உனக்கு இவ்வளோ இந்த மாதிரியான ஒரு பவர் இருக்குது அப்படின்ட்டுன்னு பக்கத்தில் இருந்து யாராட்டும் சொன்னால் மட்டும்தான் அவரோட பவர் என்ன அப்படிங்கிறது அவருக்கு வந்து தெரியும். அது மாதிரி தான் இந்த பவர் ஆம்ப்ளிஃபையருமே ஹனுமான் மாதிரி தான் கிட்டத்தட்ட. இந்த பவர் ஆம்ப்ளிஃபையரோட பவர் என்ன அப்படிங்கிறது இதுக்கு வந்து நம்ம யாராச்சும் சொல்லாமல், அதாவது இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த பவர் ஆம்ப்ளிஃபையரோட பவர் என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பவர் ஆம்ப்ளிஃபையர் வந்து ஒர்க் ஆகவே ஆரம்பிக்கும். மற்றபடி வேறு எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே இந்த பவர் ஆம்ப்ளிஃபையரில் வந்து கிடையாது. வேறு எதுவும் பட்டன் கூட இல்லை பாருங்கள் ஃப்ரண்ட்டில். ஸோ இந்த வெறுமனே ஆன் ஆஃப் பட்டன் மட்டும் தான் இருக்குது. மற்றபடி வேறு எந்த ஒரு பட்டனுமே கிடையாது. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஆம்ப்ளிஃபையர் வந்து டால்பி அட்மாஸ் ஒர்க் ஆகுமா, டிடிஎஸ் ஒர்க் ஆகுமா அப்படின்லாம் வந்து கேட்டிருக்கிறாங்க என்கிட்ட. ஸோ அவங்களுக்குலாம் நான் சொல்கிறேன். ஸோ இதுக்கும் டால்பி அட்மாஸ் டிடிஎஸ் அதுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. இந்த டால்பி அட்மாஸ் டிடிஎஸ் அதெல்லாம் எதுக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவி ரிசீவர் இல்லாட்டி ஏவி ப்ராசஸருக்கு மட்டும்தான் சம்மந்தப்பட்டது. ஓகேவா? ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளியர் கட்டாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பவர் ஆம்ப்ளிஃபையர் வந்து உள்ளே இன்பில்ட்டாக இருக்கக்கூடிய ஆம்ப்ளிஃபையருக்கு பவர் போகாமல் வெளியில் நம்ம வந்து தனியாக எடுத்து நம்ம வந்து கொடுக்குறோம். அதுக்காக மட்டும்தான் இந்த பவர் ஆம்ப்ளிஃபையர் வந்து யூஸ் பண்ணுறோம் நம்ம. ஓகே வியூவர்ஸ், ஆல்மோஸ்ட் இந்த பவர் ஆம்ப்ளிஃபையர் பற்றி இப்போ நம்ம பார்த்தாச்சு. பட் இதை நான் வந்து உங்களுக்கு கனெக்ஷன்லாம் பண்ணி காட்டலை. ஸோ ஜஸ்ட்டு அன்பாக்சிங் அண்டு இதோட ஸ்பெசிஃபிகேஷன் மட்டும் தான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான அன்பாக்சிங் வீடியோஸ், ஏவிஆர் ரிலேட்டடான செட்டிங்ஸ் வீடியோஸ் இதெல்லாமே நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஏவிஆருக்கு ஒரு பிகினராக இருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேனலுக்குள்ளே விசிட் பண்ணி பாருங்கள். கிராஸ் ஓவர் செட்டிங்ஸ் போட்டிருப்போம், டிஸ்டன்ஸ் செட்டிங்ஸ் போட்டிருப்போம், ஸ்பீக்கர் பிளேஸ்மெண்ட்டில் எந்த மாதிரியாக பண்ணணும் அப்படிங்கிற செட்டிங்ஸ் வந்து போட்டிருப்போம். ஸோ எல்லாத்தையுமே பார்த்து உங்களோட ஏவிஆரை நீங்களே வந்து டியூனிங் வந்து பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை, டேக் கேர்.